हाई फ्रेंड्स ना अजीत कुमार बॉडी बिल्डिंग एंड फिटनेस ट्रेनर इनकी नम्बर वर्कअट पाकपोना नया पे पाती पुलअप्स पड़ मुड़े अगला अद्कसा कमी वीडियो पड़ेंगे अब कटी आलरे नम्बर पुशअप्स एप्ली पड़े अभी पातम सो इनकी वो पुलअप्स एपी नम्बर स्टेप बै स्टेप कल पाकल पुलअप्स एप्ली पड़े पाक नम्बर चेनल सब्सक्रेबाव सब्सक्रेबूंग मरकाम अल बटन क्लिक पड़ी अब ना नेक्स्ट वीडियो अप्लोड पड़ा उड़े नोटिफिकेशन आगो वेट लॉस वेट गेन पता डाँचना इंस्टाग्राम ऐडी को अद्क्स पड़ी डाउटना केलें ना उ रिप्ले पड़े वांग इुलअप्स एप्ली पड़े अभी पाकल पुलअप्स फर्स्ट नम्बर पाकपो पुलअप्स बार अब होल्ड पड़ी 22-30 सेकंड्स वे अब निको इतना नम्बर फर्स्ट स्टेप पुलअप्स बार अब होल्ड पड़ी नम्बर अब निको एमें अब निको सर कल पड़ा अब तुंगे निको इत उल सेकंड निको नहीं सेकंड पुलअप्स बार फर्स्ट 22-30 सेकंड वरिक्कुम अप्पडिये नम्म होल्ड पण्णि निक्कणुम इदान फर्स्ट स्टेप उंगलाल 20 सेकंड्स निक्क मुडियलना 10 सेकंड्स आदु निन्नु ट्राई पण्णि पारुंग पुलअप्स के रेंडा स्टेप नम्म एन्ना पार्क्क पोरोम्ना स्कैपुला रिट्राक्शन अदु एप्पडि पण्रदुंगिरद पार्क्कलाम स्कैपुला रिट्राक्ट्ंगिरदु वेर ओन्नुम इल्ल नम्मलोड स्कैपुलाव मेलेयुम कीलेयुम कोंडु वरोम अदान स्कैपुला रिट्राक्ट वेर ओन्नुमे इल्ल नम्बर पुलअप्स वो पड़ मुड़ेवें फाचिवा पड़ मुड़ा अवंक इतमी ट्रे पड़ा स्कैपला रिट्राक्ट पुलअप्स तर्ड स्टेप नम्बर पाकपोना बारबेल पुलअप्स अम्ब बारबेल वेपी पुलअप्स पड़े अभी पाकल वीडियो स्किपन लास्ट वाक ना वीडियो एंड एव्लो सेट्स पड़ो रेपिटेशन पड़ो इतनी ट्रे पड़नों अभी डीटेल चलिए सो वीडियो स्किपन लास्ट वाक जिम स्मित मिशिन अंत मिशिन राड उ हिप अल्वक इल्वक की कीटें तर उ कई मट राडल वे पुलअप्स पड़ो उन्दिको पुलअप्स पड़ो बारबेल पुलअप्स एप्ली पड़ोना नम्बर स्क्वाट पड़ो राड लांग राड 7 फीट राड अंत राड नम्बर हिप अल्वक स्मित मिशिन अंत राड नहीं पड़ी वे नम्बर नम्बर इड़प्लुक वे पिछड़े नम्बर फ्लोर उटे पुलअप्स पड़पर फ्लोर उटे पुलअप्स पड़ो इत मूणा स्टेप पुलअप्स फोर्त स्टेप नम्बर पाकपोना इन्वेटर डो अभी पड़ेद पाकल इंब बारबेल वा पड़पर अभी पड़ेद पाकल इन्वेटर रोवों अदमारी काले नम्ब मड़क वे उचो पाती काले स्ट्रेटा नीटो नीटिटे पड़े पुलअप्स पड़े मार करेक्टा राड वो नम्बर चेस्ट कट वरण अंतमारी नम्बर पुलअप्स पड़ो इन्वेटर इन्वेटेड रो एपी पड़ो नम्बर आलरे बारबेल वे पुलअप्स पड़ो अदा नम्बर बारबेल पुलअप्स वो फ्लोर उटे पड़ो इत पाती फ्लोर इप्ली क्रास नम्बर लेग वो कीकरण नम्बर वो कई वो मेल अंत बारबेल इप्ली क्रास इप्ली वे नम्बर पुलअप्स पड़पर इन्वेटेड रो इपा पड़नों पुलअप्स नेक्स्ट स्टेप नम्बर पाकपोना नेगटिव रेप्स अभी पड़े पाकल पुलअप्स बार कुछ पिना बेचें ऐरी अब स्टेप बै स्टेप नम्बर की इंपर मेल की पाती 3-5 सेकंडसा इन नम्बर उड़े इूा कंट्रोल पड़ी स्टेप बै स्टेप अब इन नेगटिव रेप्सन वे नम्बर पुलअप्स पड़ो पाती पुलअप्स पड़े नम्बर बाडिया की मेल कोव पुलअप्स इंबा पुलअप्स पड़ मुड़ा की बेजेज ऐरी नम्बर पुलअप्स मेल वाकटे अदक अब स्टेप बै स्टेप की इंपा वो नेगटिव रेप्स
புல்லப்ஸுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிம்மில் பார்த்தீங்கன்னா இப்போ புல்லப்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி பண்ணுறதுக்குன்னே புல்லப்ஸ் மிஷின் இருக்குது. நம்மளால் நார்மலாக புல்லப்ஸ் பண்ண முடியாதுங்கும்போது அந்த மிஷினே பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து லிஃப்ட் பண்ணி விடும். அந்த மாதிரி ஒரு புல்லப்ஸ் மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஜிம்மில் இந்த மாதிரி புல்லப்ஸ் மிஷின் இருக்கும், அதில் வெயிட் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கோங்க. கொஞ்சம் ஹெவியாகவே வெயிட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் நீயை வந்து அந்த சீட்டில் வச்சுட்டு புல்லப்ஸ் பண்ணணும். இதில் நீங்கள் மேலே ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை லிஃப்ட் பண்ணி விட்டுரும். மேலே அந்த மிஷினே வந்து உங்களை லிஃப்ட் பண்ணி விடும். மேலே உங்கள் ஜிம்மில் புல்லப்ஸ் மிஷின் இருந்துன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா வெயிட் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அதில் புல்லப்ஸ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே இதை ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த ஸ்டெப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இவ்வளோ ஸ்டெப்பும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இதான் லாஸ்ட் ஸ்டெப்பு. இதான் வந்து புல்லப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதான் இப்படி தான் நம்ம வந்து புல்லப்ஸ் பண்ணணும். புல்லப்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கையை கொஞ்சம் ஒய்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஃபுல்லாக கீழேருந்து மேலே வரைக்கும் நம்ம போகணும். அதே மாதிரி கீழே இறங்கும் போதும் ஃபுல்லாக கீழே வரைக்கும் டவுன் ஆகணும். மேலே போகும்போதும் ஃபுல்லாக மேலே வரைக்கும் போகணும். உங்களால் எவ்வளோ தூரம் மேலே போக முடியுதோ அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து மேலே போகணும். இப்படி தான் புல்லப்ஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புல்லப்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இப்போ எவ்வளோ செட்ஸ் பண்ணணும், எவ்வளோ ரெப்பிடேஷன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அதாவது நம்ம ஹோல்ட் பண்ணி நிற்கிறது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் 10 to 20 seconds வச்சு ஹோல்ட் பண்ணி நில்லுங்கள். உங்களால் 30 seconds வரைக்கும் நிற்க முடிஞ்சுன்னா நீங்கள் 30 seconds வரைக்கும் நிற்கலாம். இப்படி 3 sets பண்ணுங்கள். 3. 2வது ஸ்கேப்லா ரெட்ராக்ட், அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களால் ஒரு 10 number பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்கள். அப்படி இல்லைனா 5 number தான் பண்ண முடியும்னாலும் 5 number வச்சு ஒரு 3 sets ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்பெல் புல்லப்ஸு, அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களால் 5 to 10 numbers பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்கள். இல்லை 15 number உங்களால் பண்ண முடியினாலும் நீங்கள் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ நம்பர் பண்ண முடியுதோ அந்த நம்பர் வச்சு 3 sets பண்ணுங்கள். எல்லா வேரியேஷனுமே இப்படி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் உங்களால் எவ்வளோ நம்பர் முடியுதோ அவ்வளோ நம்பர் பண்ணுங்கள். 10 number பண்ணணும்னா 10 number பண்ண முடியல அப்படின்றவங்க 5 number கூட வச்சு ட்ரை பண்ணுங்கள். 3 sets பண்ணுங்கள். அதே மாதிரி இன்வெர்டட் ரோ, நெகட்டிவ் ரிப்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ நம்பர் பண்ண முடியுதோ. இப்போ 5 தான் பண்ண முடியுதுன்றவங்க 5 வச்சு 3 sets பண்ணுங்கள். இல்லை 15 பண்ண முடியும் அப்படின்றவங்க 15 வச்சு 3 sets பண்ணுங்கள். இப்படி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு டே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஹோல்ட் பண்ணி நிற்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. 30 seconds என்னால் ஈஸியாக நிற்க முடியுது அப்படின்றவங்க 2வது ஸ்டெப் உடனே அன்னைக்கே ட்ரை பண்ணிக்கலாம். அப்படி என்னால் 30 seconds நிற்க முடியல, 10 seconds நிற்கிறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்றவங்க அன்றைக்கி அந்த ஒரு இது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணி நிற்கிறது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எப்போ உங்களுக்கு அந்த ஹோல்ட் பண்ணி நிற்கிறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அடுத்து நீங்கள் 2வது ஸ்டெப்புக்கு போங்க. 2வது ஸ்டெப்பு அதே மாதிரி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது எப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்குதுன்னு தோணுதோ அடுத்து 3வது ஸ்டெப் இப்படி டெய்லி பண்ணிகிட்டே இருங்க. இப்படி டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு எப்போ இந்த 5 ஸ்டெப்பும் இதாகுதோ நெக்ஸ்ட்டு 6வது ஸ்டெப்புக்கு போங்க. 6வது ஸ்டெப்பு எப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதுக்கப்புறம் நீங்கள் புல்லப்ஸ் பண்ணுறதுக்கு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புல்லப்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தோம். ஆல்ரெடி புஷ்அப்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துருக்கோம். புஷ்அப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதவங்க லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் எந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்களுக்கு வெயிட் கெயின், வெயிட் லாஸ் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கேளுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ.